ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுபைதா ஜாக்ஸ் கிச்சன்லேருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். இன்றைக்கி உங்களோட குழந்தைங்களுக்கு சளி, இருமல், தொண்டவலி இருந்தால் இது மூணைக்கும் தீர்வு தரக்கூடிய கஷாயம் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கஷாயம் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களும் எடுத்துக்கலாம். இது ஏன் நான் பர்டிகுலராக குழந்தைங்களுக்குன்னு சொல்கிறேன்னா, இதில் ரொம்ப காட்டமாக இருக்காது. ஸோ குழந்தைங்க ரொம்ப ஈஸியாகவே அவங்களால குடிக்க முடியும். ஸோ இந்த ரெசிபியை வாங்க என்னென்ன பொருட்கள் வச்சு செய்யணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்து ஒரு இஞ்சி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 இன்ச் அளவுக்கு மஞ்சள் சேர்த்து அதை தட்டி எடுத்துக்கிறேன். இதோட சுக்கையும் சேர்த்துக்கிறேன். 1 இன்ச் அளவுக்கு சுக்கு இதையும் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சுக்கை நல்லா ஒரு 1க்கு 2ஆக இருக்கக்கூடிய பவுடராக இதை நான் தட்டி எடுத்துக்கிறேன். இதை நான் ஏற்கனவே இந்த சளி கஷாயத்தை நம்ம விலாகில் அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் நிறைய பேர் இதை தனி ரெசிபியாக போடுங்க, அப்போ நாங்கள் தேடுறதுக்கு எங்களுக்கு திரும்ப திரும்ப பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால இப்போ நான் தனி ரெசிபியாகவும் அப்லோட் பண்ணுறேன். இதை இது மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். மஞ்சளையும் இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, முழு தனியா, நல்ல நாட்டு மல்லி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அதையும் இந்த மாதிரி 1க்கு 2ஆக உடச்சிக்கோங்க. ரொம்ப தட்ட தேவை கிடையாது. 1க்கு 2ஆக தட்டி அதையும் ஒரு பிளேட்டில் நான் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சம் பெரியவங்களுக்குன்னா 1 டீஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இதையும் 1க்கு 2ஆக, ரொம்ப பவுடர் ஆக்க வேண்டாம். காட்டம் ரொம்ப அதிகமாகிடும், லூஸ் மோஷன் ஆகிடும் ரொம்ப காட்டமாக இருந்தால். இந்த மாதிரி 1க்கு 2ஆக தட்டி அதையும் நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுறேன். இப்போ ஒரு 10லேருந்து 15 கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் துளசி, இது ரெண்டுமே ஒரு கை அளவுன்னு வச்சுக்கோங்க அளவு. இதையும் இதை நல்லா தட்டி கழுவிட்டு அதை தட்டி எடுத்திருக்கேன். நல்லா நசுக்கிட்டு இதையும் அந்த பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடுறேன் நான். இப்போ நம்மளுடைய கஷாயம் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இங்கே நான் ஒரு மாக்கல் கல்ச்சட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே தண்ணி ஊற்றி அதை நான் ஏற்கனவே லைட்டாக ஒரு வார்மாக தண்ணி சூடாகிட்டுருக்கு. அதில் இப்போ நம்ம ஏற்கனவே தட்டி எடுத்து வச்சுருந்த எல்லா பொருட்களையும் இதில் சேர்த்துடலாம். நான் எப்போவுமே மாக்கல் கல்ச்சட்டியில் தான் கஷாயம் எதுனாலும் நான் போடுறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளுக்கு இயற்கை முறையில் இருக்கிறது அப்படின்றதுனால இதில் நம்மளுக்கு இந்த கஷாயத்தோடைய நன்மைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே கூட்டி தரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸும் ஆகாது. அதனால தான். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ராஷ் குக்வேர்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த கஷாயம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கொதி வந்தோடனையும் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது கண்டினியூஸாக கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் நம்மளுடைய பாத்திரம் அதுக்கப்புறமும் அதோடைய சூடை நல்லா மெயின்டைன் பண்ணும். அதுக்காக இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இதுலேயே ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதோடைய மூடியை போட்டு நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதை நான் விட்டுற போகிறேன். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம போட்ட எல்லா பொருட்களும் அப்படியே கீழே போய் தங்கிடுச்சு. மேலே நம்மளுக்கு தேவையான கஷாயம் அப்படியே கிளியராக மேலே நின்றுச்சு. இப்போது இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால இதில் கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். கிளாஸில் கருப்பட்டி சேர்த்துட்டு இதில் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 150 ml கொடுங்க. 3 வேளைக்கு, அதாவது 50 ml 3 வேளைக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சி மொதல் நாளே இதை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 3 நாளில் சளி, இரும்பல், தொண்டவலி அப்படி இருக்கிறது எல்லாமே சரியாயிடும். ஸோ இந்த கஷாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு, உங்களுக்கு எப்படி நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கா, குழந்தைங்க விருப்பப்பட்டு குடிக்கிறாங்களா, எல்லாத்தையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நான் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.